இப்போ நம்ம பார்க்க போகிற மூலிகையோட பேர் அம்மான் பச்சரிசி, அதாவது ஆஸ்துமா பிளான்ட். இதனுடைய அறிவியல் வகைப்பாடு டொமைன், கிங்டம், டிவிஷன், கிளாஸ் எல்லா மூலிகை செடிகளுக்கும் ஒன்று போல தான் இருக்கும். ஆர்டர் மால்பிஜியல்ஸ், ஃபேமிலி யூபார்பியேசியே, ஜீனஸ் யூபார்பியா, ஸ்பீசிஸ் ஹிர்டா. இதனுடைய அறிவியல் பேர் யூபார்பியா ஹிர்டா. இதனுடைய ஆங்கில பெயர்கள் என்னென்னு பார்த்தோன்னா ஆஸ்த்மா பிளான்ட், டவ் மில்க், கார்டன் ஸ்பர்ஜ், ஹேரி ஸ்பர்ஜ், பில்பாட் ஸ்பர்ஜ், பில்பாட் சாண்ட்மேட், ரெட் யூபார்பியா, ஸ்னேக்வீட், ஸ்னீஸ்வீட், ஸ்பர்ஜ். இதெல்லாம் இதனுடைய ஆங்கில பெயர்கள். இதனுடைய தமிழ் பெயர், முக்கியமான தமிழ் பெயர் அம்மான் பச்சரிசி. அதுபோக சித்திர வல்லாதி, சித்திர பாலாவி, சித்திர பாலாடை. நன்றி.